எல்லோருக்கும் வணக்கம். ஈஸியாக நாசிலுமா ஃப்ரைட் சிக்கன் எப்படி செய்யுதுன்னு இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க. 3 கப் அரிசி எடுத்திருக்கேன். 3 கப் அரிசிக்கு நான் 4.5 கப் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ½ டீஸ்பூன் வெந்தயம். உங்களுக்கு வேணால் நீங்கள் உப்பையும் சேர்த்துக்கலாம். டவுன் பண்டாங், செராய் இதெல்லாம் சேர்த்து வேக விடுங்க. ஒரு சூப்பராக ஒரு சோறு நம்மளுக்கு கிடைக்கும். இது க்ளீன் பண்ண இக்கான் பிலீஸ். இப்போ இதை நம்ம நல்லா கழுவி தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது இடிச்சும் எடுக்கலாம். இது கோழி பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. கோழி நல்லா க்ளீன் பண்ணி ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன். இது நல்லா கிண்டி விட்டுக்குங்க. சோள மாவு, இந்த கோழியை மூடுற அளவுக்கு சோள மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது கொஞ்ச நேரம் அப்படியே விடுங்க. ஒரு 5 நிமிடம் கழித்து இந்த கோழியை நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். வாங்க, இப்போ நம்ம சம்பால் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய், ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம், அரைத்து வச்ச நெத்திலி, இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இதை நம்ம அப்படியே விட்டுட்டோமா சைடெல்லாம் அப்படியே கருகி வரும். அதனால் நம்ம அப்பப்போ கிண்டி விட்டுக்கணும். இப்போ ஒரு தக்காளி பழம் நம்ம சேர்த்துக்குவோம். இது கூடவே நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கிண்டி எண்ணெய் வர வரைக்கும் கொஞ்சம் வேக விடுங்க. இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் எண்ணெயும் பிரிஞ்சு வரும். நம்ம அரைச்சி வச்ச சில்லி பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்குவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நம்ம வேக விடுங்க. அப்பப்போ கிண்டி விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். சம்பால் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சம்பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாசி லெமாவை நம்ம சர்வ் பண்ணலாம். முட்டை, கச்சா, பொரிச்சு வச்ச கோழி இதெல்லாம் சேர்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.